வணக்கம். இன்றைக்கி நம்மளோட யுஎஸ் ஹைபுஷ் ப்ளூபெரி கவுன்சில் நடத்திய ப்ளூபெரிஸ் கோ பிக் நியூட்ரிஷன் ஸ்கீம் அதில் வந்து எனக்கு கலந்து கூட வாய்ப்பு கிடச்சிது. லாட் ஆஃப் நியூட்ரிஷனிஸ்ட், லாட் ஆஃப் ஸ்டேக் ஹோல்டர்ஸ் அண்ட் scientists, all of them they participated, including Kavitha, who is also good in various recipes. It was very interesting to hear. The challenge இப்போ நம்ம இந்தியா லெவலில் என்னன்னாக்கா quantity, that is availability is not a issue, but quality of the food is becoming more and more an issue. இப்போ நேஷ்னல் ஃபேமிலி ஹெல்த் சர்வேல கூட நம்ம பார்த்துருப்போம் தட் சடன்லி யூஆர் ஹேவிங் டபுள். ஒரு பக்கம் மேல் நியூட்ரிஷன் இருக்குது, இன்னொரு பக்கம் நமக்கு ஒபேசிட்டியும் ஒரு இஷ்யூவாக இருக்குது. ஒரு பக்கம் லோ இஷ்யூஸ் இருக்கும்போது இந்த மாதிரி நேச்சுரல் ஃபுட்ஸ் இருக்கு இல்லையா, நிறைய சப்ளிமெண்ட்ஸ் பீப்புள் வந்து இப்போது மார்க்கெட்டில் நியூட்ரிசிட்டிகல்ஸ்னு சாப்பிட்றாங்க. அதுக்கு பதிலாக நேச்சுரல் ஃபுட்ஸில் இருக்கக்கூடிய பல்வேறு ingredients, if you look at blueberry, the kind of ingredients which it has, that automatically will become a healthy snacking. The most important concept today, what I appreciated in this particular meeting was that they were touching upon the need to introduce tasty, nutritious blueberry based foods, and the concept was to indigenize it with all the Indian recipes. அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. My appreciation to Mr. Raj Kapoor and the entire organizing team for organizing this blueberry go big campaign. Thank you. Today we organized this blueberry nutrition seminar based on scientific facts. So we have a galaxy of nutrition dietitians, including Ms. Dr. Radhakrishnan, who has been chief guest, and Ms. Kavitha, chef. And so the purpose of this program is to educate everybody about the versatility of blueberry. We are saying blueberries go big. Blueberry not big in size. It is a lot of big benefits, like a big nutrition, big health benefits, and big taste, and so versatile, big versatility. So blueberries go big. We are doing a campaign. So I tell everybody to start taking little bit of blueberries in their diet in different format, fresh, frozen, dried, or in a processed food formats, so you get a better nutrition and for healthy India. Thank you. ப்ளூபெரிங்கிறது நீல கலரில் இருக்குது. அந்த நீலத்தினால அதில் ஆந்தோசயனன்ஸ் வருது. இது ரொம்ப நல்லது உடம்புக்கு. இது வந்து நம்ம நாட்டில் இருக்கிற அந்த இரத்த கொதிப்பு, ஹார்ட் ப்ராப்ளம், அப்புறம் வந்து ஓவர் வெயிட் எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ணுது. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா மூட் சேஞ்சஸ், அதாவது எல்லாருக்குமே ஒரு கவலைகள், இல்லை டென்ஷன், இல்லை இதனால டிப்ரெஷன், இது கூட வராத தவிர்க்குது. ஸோ இதில் பல விஷயம் இருக்குது. டயபெட்டிஸும் இதில் கலந்துருக்கு. ஒரு ஃப்ரைட் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு பதில் இது சாப்பிட்டா இதில் நிறைய நன்மைகள் இருக்குது. Part of this blueberry program. So blueberry is a pack of lot of micronutrients. So especially in India, we find lot of micronutrient deficiency. So we need to address this. So we need to make it available everywhere, and so that people are benefited because of this. So malnutrition, especially we see in hospital every day in day and out. There are a lot of challenges patients are having because of wound healing, delayed wound healing, and all that. So if you can address it and incorporate it into the hospital menus, it will be more helpful for the patient for better recovery and better outcome. Today we had a section about the importance of blueberry. Blueberry is a healthy snack which you can have in your diet. I would suggest right from the period of childhood, infancy, you can start giving blueberry to the kids. As they start learning to eat from the childhood, it becomes easier once they grow up also to take that. So bring that into your daily meal item. Thank you. இன்றைக்கி வந்து ப்ளூபெரியை பற்றி நிறைய நியூட்ரிட்டிவ் ஃபேக்ட்ஸ் எல்லாமே பார்த்தோம். அதோடு வந்து டெய்லி லைஃப்லேயுமே வந்து உங்கள் வீடுகளில் வந்து நீங்கள் ப்ளூபெரியை எந்த அளவுக்கு நீங்கள் ஒரு டெய்லி டயட்டில் இன்க்ளூட் பண்ணிக்கிறீங்களோ, ஆரோக்கியமான ஒரு உணவு, சத்தான உணவு, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் நம்ம பார்த்துக்கும்போது நம்மளுக்கு பெரிய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அதை மனசில் நினச்சிக்கிட்டு இந்த மாதிரி ரொம்ப ஹெல்த்தியான நியூட்ரிட்டிவ் நிறைந்த நிறமிகள் நிறைந்த ஒரு உணவு
உணவு, பாலிஃபினால்ஸ் நிறைந்த உணவு. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா பார்ட் ஆஃப் த பாடிக்கும் அது பல நன்மைகள் பண்ணுது. ஹார்ட் ஹெல்த்துக்காக இருக்கட்டும், மூளையோட ஆரோக்கியத்துக்காக இருக்கட்டும், அதே மாதிரி ஸ்கின் ஹெல்த்து, ஸ்கின் பளபளன்னு வேணும்னா க்ரீம்ஸ் தடவுறதுக்கு நம்ம நல்ல ப்ளூபெரியை நம்ம சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி வேரியஸ் ரேஞ்சஸ்லேயும் இருக்குது, லைக் இந்த மாதிரி ஃப்ரோசனும் இருக்குது, ஃப்ரெஷ்ஷும் இருக்குது. அதனால் அந்த மாதிரி நம்ம ஒரு டெய்லி பேசிஸில் ஒரு பேக்கெட் வாங்கினோன்னாக்கா ஒரு வீட்டில் எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிற மாதிரி நம்ம பண்ணாக்க அது ரொம்ப ஆரோக்கியத்துக்கு ஒரு பெரிய ஒரு மைல்கல்லாக இருக்கும், ஒரு சாதனையாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள்.